வணக்கம், நான் மதுரை முத்து. எதற்காக அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு நிறுவனத்துடைய வெற்றி கொண்டாட்டம். 5K கார் கேர் கொஞ்ச நெஞ்சம் இல்லைங்க, 100வது கிளையை தொடங்கி அதனுடைய வெற்றி விழாவை கொங்கு மண்டலம், ரொம்ப ராசியான ஊர், அது மட்டும் இல்லாமல் மரியாதையான ஊர். அப்படியாப்பட்ட கொங்கு மண்டலத்தில் இன்றைக்கி வெற்றி விழா கொண்டாடியிருக்கோம். நிறையா சிறப்பு விருந்தெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. மக்கள் வெள்ளத்தில் கிட்டத்தட்ட நம்ம நிறுவனத்தில் இருக்கிற உழைப்பாளர்கள்ன்றவல்ல பெரிய ஜாம்பவான் தான் சொல்லணும். ஏன்னா மிக குறைந்த காலத்தில் இந்த நிறுவனத்தை உச்சத்துக்கு கொண்டு வந்த மிகப்பெரிய பெருமை இந்த உழைப்பாளருக்கு தெரியும். அதேபோல் ஒரு யங்ஸ்டர் இளம் வயதிலேயே இவ்வளோ பெரிய சாதனை நினைத்திருக்கிற கார்த்திக்குமார் சாருக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இடத்துலையும் மதுரையில் 5K கார் கேரை நான் லான்ச் பண்ணுறதுக்கு நான் ஆரம்பித்து வச்சேன். அதே போல் கூடுவாஞ்சேரியில் எங்களுடைய அந்த நிறுவனத்தோடு ஒரு அழகிய பட்டிமன்றம். இந்த 100வது கிளையோடு இல்லாமல் இன்னும் விரைவாக, இன்னும் வெகு வேகமாக அடைந்து இது 1000வது வெற்றி விழா கொண்டாட்டம் நடக்கும். அதற்கு காரணம் ஏன் அவ்வளோ தைரியமாக தன்னம்பிக்கையோடு சொல்கிறோம்னா, இந்த நிறுவனத்தில் இருக்க அத்தனை உழைப்பாளர் பெருமைக்கூடிய தன்னம்பிக்கை வச்சு நான் 1000வது கிளையை சொல்கிறேன். பெரிய வெற்றி அடையணும். அந்த வெற்றி விழாவிலையும் உங்களை சந்திப்போம். நன்றி.